சம்மர் ஹாலிடேஸ் விட்டாலும் விட்டாங்க. சஞ்சய கையிலேயே பிடிக்க முடியல. வீட்டிலே இருக்க மாட்டேன்றான். யாராச்சும் ஒன்று வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா இவன் கிளம்பி யார் வீட்டுக்காச்சும் விளையாடுறதுக்கு போயிடுறான். சரி, போனை பார்க்கறதுக்கு அது கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கு. ஆனால் நம்ம கிச்சனு வீடை க்ளீன் பண்ண ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே பாதி பாதியாக நின்றுட்டு இருந்துச்சு. சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அவனை அப்படியே நிற்க வச்சுட்டு இருடா சாமி மிச்சம் இருக்கிற ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக விளையாட போகணும்னு சொல்லிட்டு கிச்சனில் சிங்க்கு கீழே மட்டும் க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் சிங்க்கு கீழே எல்லாமே க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் போயாச்சு. ஃப்ரிட்ஜ் இப்போ தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இன் பிட்வீன் கேப்பில் வந்து அவனை தெம்பு விட்டு முதமாக தர்பூசணி ஜூஸையுமே போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஹால் க்ளீனிங் பண்ணோம். ஹால் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு சின்ன ஸ்பேஸ் தான். வெறும் டிவி யூனிட்டும் சோஃபா மட்டும் தான் அங்கே இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே க்ளீனிங் பண்ணிடலாம். ஸோ அதனால வந்து ஹாலையும் எடுத்துட்டு அவனோட ட்ராஃபி எல்லாம் வந்து அவனே எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி திரும்பியும் ரீஅரேஞ்ச் பண்ணிட்டான். ஒரு வழியாக கிச்சன் ஹால் எல்லாம் க்ளீன் ஆயாச்சு. இன்னும் பெட்ரூம் மட்டும்தான் பெண்டிங் இருக்கு.